என் வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். டெக்னோ தரப்புலேருந்து இந்த மாதம் ஒரு புது ஃபோன் லான்ச் ஆக போகுது. என்ன ஃபோன்னா டெக்னோ ஸ்பார்க் கோ 2024. இந்த ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணி ஃபோன் எப்போ இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது எப்படிப்பட்ட ஃபோன்னா கம்மி பட்ஜெட்டில் நல்ல ஒரு ஸ்பெக்ஸ் கொடுக்குற ஃபோன்னே சொல்லலாம். வாங்க பார்க்கலாம் இந்த ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் பார்த்துக்கொண்டு கௌதம் நியூஸ் சேனல், வாங்க வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த டெக்னோ ஸ்பார்க் கோ 2024 இதோட அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸுக்கு வெளியில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். மேலே டெக்னோ போட்டிருக்காங்க, கீழே கோ 2024, கீழே ஸ்பார்க்னு போட்டிருக்காங்க. இந்த ஃபோனில் உங்களுக்கு ஸ்டீரியோ ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க, ஸோ அது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே 90 ஹெர்ட்ஸ்க்கான டிஸ்பிளேவும் இருக்குது. இப்போ அவங்க அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். அன்பாக்ஸ் பண்ணோடனே மேலே ஃபோன் தான் கொடுத்துருக்காங்க, இது அப்புறமா பார்க்கலாம். அடுத்து உங்களுக்கு ஃபோனில் கேஸ் கொடுப்பாங்க, ஒரு டிரான்ஸ்பரண்ட் கேஸும் கொடுப்பாங்க. இந்த ஃபோனில் உங்களுக்கு சிம் எஜெக்டர் டூல் கொடுத்துருக்காங்க, அப்புறமா ஒரு சார்ஜர் இருக்குது. இந்த சார்ஜர் 10 வாட்க்கான ஒரு ஸ்லோ சார்ஜர்னே சொல்லலாம். அப்புறமா உங்களுக்கு டைப் சிக்கான சார்ஜரும் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த டெக்னோ ஸ்பார்க் கோ 24 ஃபோன் வாங்குறது வந்தீங்கன்னா இது எல்லாமே எவ்வளோ கொடுப்பாங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஃபோனோட ஃபிசிக்கல் ஒரு பற்றி பார்த்துடலாம். ரைட் சைடில் உங்களுக்கு பவர் பட்டன் இருக்குது, வால்யூம் பட்டனும் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட்டில் உங்களுக்கு சிம் ஸ்லாட் இருக்குது. சிம் ஸ்லாட்டில் 2 சிம் ப்ளஸ் மெமரி கார்டும் போட்டுக்கலாம். டாப்பில் உங்களுக்கு ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. பாட்டமில் டைப் சிக்கான சார்ஜிங் போர்ட் இருக்குது, இன்னொரு ஸ்பீக்கர் இருக்குது, மைக் இருக்குது, மற்றும் 3.5mm ஹெட்ஃபோன் ஜாக்கும் இருக்குது. இந்த ஃபோனில் உங்களுக்கு டுவெல் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. டுவெல் ஸ்பீக்கரு இந்த பட்ஜெட்டுக்கு நல்ல ஒரு ஸ்பீக்கர்னே சொல்லலாம். கூட இந்த ஃபோனோட ப்ராசர் பற்றி பார்க்க போகிறோம். ப்ராசர் உங்களுக்கு யூனிசாக் T606 ஆக்டாகோர் ப்ராசர் கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த ப்ராசர் மட்டும் கொஞ்சம் கம்மின்னு சொல்லலாம். நீங்கள் பெரிய பெரிய கேம் மல்டி டாஸ்கிங்லாம் பண்ண முடியாது. ஒரு பேசிக்கான கேம், அதாவது சப்வே சர்ஃபஸ் அந்த மாதிரி சின்ன சின்ன கேம் நீங்கள் விளாண்டுக்கலாம். அந்தளவுக்கு இந்த ஃபோனில் ஒன்றும் பிரச்சனை வராது. நீங்கள் கொஞ்சம் பெரிய பெரிய கேம் விளையாட வந்தீங்கன்னா இந்த ஃபோனில் உங்களுக்கு ஹீட்டிங் இஷ்யூ வர வாய்ப்பு இருக்குது, கூடவே லேகும் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. இந்த ஃபோனில் உங்களுக்கு ஜிபியை பொறுத்தளவுக்கு மேலி G57 MP1க்கான ஒரு ஜிபியும் கொடுத்துருக்காங்க. ப்ராசர் பொறுத்தளவுக்கு ஆவரேஜாகவே கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனோட ரேம் வேரியன்ட் மட்டும் ப்ரைஸிங் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபோனில் உங்களுக்கு ரேம் வேரியன்ட் பற்றி எனக்கு கன்ஃபார்மாக தெரிய வரல. லீக்ஸ் வச்சு நான் என்ன சொல்கிறேன்னா 6GB 64GB உங்களுக்கு ஸ்டோரேஜ் வரும்னு நினைக்கிறேன் இந்தியாவில். பட் வெளிநாட்டில் லான்ச் ஆகும்போது 8GB 128 லான்ச் ஆயிருக்கு. பட் இந்தியாவில் வருமானு தெரிய வரல. இப்போதைக்கு தெரிஞ்ச வரைக்கும் 664 தான் லான்ச் ஆகும்னு நினைக்கிறேன். 664ஓட ப்ரைஸிங் பொறுத்தளவுக்கு 6699 ருபீஸ் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அமேசானில். ரொம்ப கம்மியான ப்ரைஸ்னு சொல்லலாம், நல்லாவே கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனோட டிஸ்பிளே பற்றி பார்க்க போகிறோம். டிஸ்பிளே பொறுத்தளவுக்கு 6.6 இன்ச்க்கான ஒரு IPS LCD டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனில் உங்களுக்கு 90 ஹெர்ட்ஸ்க்கான ரிஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. இந்த ஃபோனில் உங்களுக்கு டைனமிக் ஐலண்டுக்கான ஆப்ஷனும் இருக்குது. ஆப்பிளில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்தா இன்ஸ்பயர் ஆகி இந்த டெக்னோ ஸ்பார்க் கோ 24லேயும் இந்த டைனாமிக் ஐலண்டை கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனில் உங்களுக்கு ஸ்க்ரீன் ரெசல்யூஷன் பொறுத்தளவுக்கு 720x1612க்கான பிக்சல்ஸும் இருக்குது. இந்த ஃபோனில் பேட்டரி பொறுத்தளவுக்கு 5000 mAhக்கான ஒரு பெரிய பேட்டரி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டரி பொறுத்தளவுக்கு பெரிய பேட்டரினே சொல்லலாம். அதை சார்ஜ் பண்ணுறதுக்கு 10 வாட்க்கான ஒரு ஸ்லோ சார்ஜரே இருக்குது. அந்த சார்ஜர் வச்சு மொபைலில் சார்ஜ் போட்டிங்கன்னா ஒரு 2 hours மேலே ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஃபுல் சார்ஜ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அதையும் பார்த்துக்கோங்க. இந்த ஃபோனில் கேமரா பொறுத்தளவுக்கு 3 கேமரா மாதிரி தெரியும், ஐஃபோன் மாதிரி தெரியும். பட் 3 கேமரா கிடையாது, ஒரே ஒரு கேமரா தான். இன்னொரு கேமரா AI கேமரா கொடுத்துருக்காங்க. முதல் கேமரா 13 மெகாபிக்சலுக்கான ஒரு பிரைமரி கேமரா. ரெண்டாவது கேமரா ஒரு AI கேமரா கொடுத்துருக்காங்க. AI கேமரானா நீங்கள் ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் அந்த குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த AI கேமரா கண்டிப்பாக யூஸ் ஆகும். அப்புறம் ஒரு ஃப்ளாஷ் ஐட்டம் கொடுத்துருக்காங்க. ஒரு கேமராக்குள்ளே ஃப்ளாஷ் இருக்கிற மாதிரி தெரியுது. இங்கே டெக்னோ ஸ்பார்க்குங்கிற ஒரு பிராண்டிங்கும் இருக்குது. இந்த ஃபோனோட கேமரா பொறுத்தளவுக்கு டீசெண்டாகவே இருக்கும், ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. இந்த பட்ஜெட்டுக்கு ஆவரேஜாகவே இருக்கும். இந்த ஃபோனில் உங்களுக்கு டுவெல் LED ஃப்ளாஷ் கொடுத்துருக்காங்க. பின்னாடி HDR சப்போர்ட் இருக்குது. அப்புறம் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு 1080p at 30 fps வரைக்கும் நீ வீடியோ எடுத்துக்கலாம். அந்த ஒரு ஆப்ஷனும் இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனில் செல்ஃபி கேமரா பொறுத்தளவுக்கு சிங்கிளில் ஒரு பஞ்சோல் கேமரா சென்டரில் கொடுத்துருக்காங்க. எத்தனை மெகாபிக்சல்னா 8 மெகாபிக்சலுக்குனா ஒரு சிங்கிள் செல்ஃபி கேமரா. இந்த ஃபோனில் உங்களுக்கு HDR சப்போர்ட் இருக்குது, வீடியோவும் எடுத்துக்கலாம். பட் எத்தனை FPSல எடுக்க முடியும்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணல, வீடியோ எடுத்துக்கலாம்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோனில் உங்களுக்கு டைனமிக் ஐலாண்ட் சப்போர்ட் இருக்குது. நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், நீங்கள் அந்த கால் பேசும்போது சார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி டைனாமிக் ஐலாண்ட் ஒர்க் ஆகும். நான் முடிஞ்சால் உங்களுக்கு ஃபோட்டோ போடுறேன். இந்த ஃபோன் வெயிட் பொறுத்தளவுக்கு 197 கிராம்ஸ் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. பட் கன்ஃபார்மாக தெரிய வரல. லீக்ஸ் வச்சு சொல்லும் போது 197 இருக்கலாம்னு சொல்கிறாங்க. பொறுத்து பார்ப்போம். இந்த ஃபோனோட OS பொறுத்தளவுக்கு ஹாய் OS 13.0 கொடுத்துருக்காங்க. இது ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 13ஓட ஈக்குவலில் வருது. அது உங்களுக்கு லான்ச் ஆக போகுது, கொடுக்க போகிறாங்க. இந்த ஃபோனில் உங்களுக்கு கலர்ஸ் பொறுத்தளவுக்கு 2 கலரில் வரப்போகுது. இது பிளாக் கலர், இது மாதிரி ஒயிட் கலரும் வரப்போகுது, அதுவும் கொடுத்துருக்காங்க.
இந்த ஃபோன் கனெக்டிவிட்டி பற்றி பார்க்க போகிறோம். கனெக்டிவிட்டி பொறுத்தளவுக்கு 5G சிம் போட முடியாது, 4G தான் போட முடியும். சிம் ஸ்லாட்டில் வந்து 2 சிம் போட்டுக்கலாம், ப்ளஸ் மெமரி கார்டும் போட்டுக்கலாம். அப்புறமா உங்களுக்கு வந்து ஹெட்ஃபோன் ஜாக்கான சப்போர்ட் இருக்குது, நீங்கள் ஹெட்ஃபோன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபோனில் வந்து டூயல் ஸ்பீக்கர் இருக்குது, கூட வந்து டிடிஎஸ்க்கான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து வீடியோ பார்க்கும்போது கிளாரிட்டி பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்க போகுது. இந்த ஃபோனோட சென்சர்ஸ் பொறுத்தளவுக்கு சைட் மோட்டாக ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க, கூட வந்து ஃபேஸ் அன்லாக் இருக்குது, ப்ராக்சிமீட்டர், ஜைரோமீட்டர், காம்பஸ் அதெல்லாமே கொடுத்துருக்காங்க. NFC வந்து கிடையாது. இந்த ஃபோன் லான்ச் பொறுத்தளவுக்கு 7th December, அதாவது நாளை கழிச்சு லான்ச் ஆக போகுது. எப்போனா Amazonல உங்களுக்கு வந்து 12 PM லான்ச் ஆக போகுது. நீங்கள் யாராவது வாங்குறதுனா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ப்ரைஸிங் பொறுத்தளவுக்கு இப்போ ஒரு கன்ஃபார்மாக தெரிய வந்த ரேம் பொறுத்தளவுக்கு 6GB 64GB ஸ்டோரேஜ் வந்து 6699 rupees லான்ச் ஆக போகுது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் எனக்கு வந்து ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் தேவையில்லை, கேமரா ஆவரேஜாக இருந்தால் போதும், யூஸ் பண்ண மட்டும் ஃபோன் வந்தால் போதும்னு வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபோன் பை பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்குறீங்க, அந்த ஃபோன் உங்களுக்கு வந்து செட் ஆகாது. கூடவே இந்த ஃபோனில் சார்ஜிங் பொறுத்தளவுக்கும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஏறாது, பட் பேட்டரியோட கெப்பாசிட்டி அதிகமாகவே இருக்குது. இந்த ஃபோனோட அன்பாக்சிங் பார்த்துப்பீங்க, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த ஃபோன் வாங்க போகிறாங்கன்னா மறக்காம அவங்க ஷேர் பண்ணிவிடுங்க. முதல்ல வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இந்த பண்ணுற ஃபோன் வந்து ஒரிஜினல் ஃபோன் கிடையாது, ஒரு டம்மி ஃபோன் தான். எதுக்குன்னா இந்த ஃபோன் லான்ச் ஆகிறதுக்கு முன்னாடி சில பேர் ஃபஸ்ட் டேலே வாங்கணும்னு நினைப்பீங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஃபோன் இந்த மாதிரி அன்பாக்சிங் போட்டோம்னா அவங்க இந்த மாதிரி பார்த்து வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்க போகுது. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் உங்களை இதே மாதிரி அடுத்த சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து இந்த டெக்னோ ஸ்பார்க் கோ 2024 இந்த ஃபோனோட அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நல்ல ஒரு ஃபோனே சொல்லலாம். இந்த பட்ஜெட்டுக்கு வந்து நல்ல ஒரு ஃபோன் கொடுத்துருக்காங்க. 7000 பட்ஜெட்டுக்கு நல்ல ஃபோனே சொல்லலாம். பட் ப்ராசர் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது, அதை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி தான் நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த ஃபோன் வாங்க பிளான் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணிவிடுங்க. முதல்ல வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.